என்ன ப்ரோ நீங்க காரை பத்தியே வீடியோ போடுறீங்க, பைக்குக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா, இனிமே லான்ச் ஆக போற ஒரு 7-8 வண்டியை உங்களுக்காகவே இட்டுன்னு வந்திருக்கோம். நாங்க எல்லாத்துக்கும் ரெடியா. இதுல ஃபர்ஸ்ட் ஹோண்டா ரிபல் 300. இந்த வண்டியோட லுக் பாக்குறதுக்கு அப்படியே ஹார்லி டேவிட்சன் மாதிரியே இருக்கும். இதோட இன்ஜின் பார்த்தோம் அப்படின்னா 286cc லிக்விட் கூல்ட் இன்ஜின் தான். இந்த வண்டியோட சீட் ஹைட் பாத்தீங்கன்னா ரொம்ப லோவா தான் இருக்கும். ஸோ க்ரூசிங் பண்றீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அண்ட் ஷார்ட் ரைடரா இருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த வண்டி கரெக்டா இருக்கும். மீட்டியர் 350க்கும் ஹார்லி டேவிட்சன்ல X440 ஒரு வண்டி இருக்கு. இது ரெண்டுக்குமே காம்படிஷனா வருது. நெக்ஸ்ட் ஹோண்டா XR 300L அப்படின்ற ஒரு வண்டி வந்து அன்பில்லாம் பண்ணிட்டாங்க, இனிமே லான்ச் ஆக போகுது. இது வந்து 286cc இருக்கிற லிக்விட் கூல்ட் இன்ஜின் தான். சோ இது வந்து ஒரு டூயல் ஸ்போர்ட் மோட்டார் சைக்கிள் தான். ப்ராப்பரான ஒரு ஆஃப் ரோட் வெஹிக்கிள்காக ஹோண்டா வந்து இதை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. சோ இதோட பிரைஸ் பார்த்தோம்னா 1.8 லாக்ல இருந்து 2.5 லாக் எக்ஸ்ஷோரூம் பிரைஸ்ல வந்து வரப்போகுது. நெக்ஸ்ட் டிவிஎஸ் RTS X. RTXக்கு என்ன விட தெரியல, இல்ல RTS X இது வந்து ஒரு பிரீமியம் பெர்ஃபார்மன்ஸ் மோட்டார் சைக்கிளை தான் லான்ச் பண்ண போறாங்க. சோ இதுல ஹை பெர்ஃபார்மன்ஸ் இன்ஜின், அட்வான்ஸ்டு எலக்ட்ரானிக்ஸ், ஸ்விட்ச் ஷிஃப்டர், TFT டிஸ்ப்ளே, பிரீமியம் சஸ்பென்ஷன், ஏகப்பட்ட விஷயத்தை கொடுக்க போறாங்க. இந்த வண்டியோட டிசைனே பாருங்களேன், ஏதோ ஃபியூச்சர்ல இருந்து வந்த வண்டி மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு 3 லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல லான்ச் பண்ண போறாங்க. நெக்ஸ்ட் இந்த வருஷம் எண்ட் இல்ல நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்ல லான்ச் ஆக போற Xpulse 421. இது டைரக்டா ஹிமாலயன் 450க்கும் அட்வென்ச்சர் 390க்கும் காம்படிஷனை வந்து கொண்டு வர போறாங்க. இது 420cc சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல்ட் இன்ஜின் வந்து இதுல கொடுக்க போறாங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இந்த வண்டியில அதிகமா இருக்குமா, ஆஃப் ரோடுமே மோட்ஸ் கொடுத்திருக்காங்களா. அது போக TFT டிஸ்ப்ளே, ட்ராக்ஷன் கண்ட்ரோலோட இந்த வண்டி வரப்போகுது. பிரைஸ்மே பார்த்தோம்னா 2 இருந்து 3 லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல இருந்து வரப்போகுது. நெக்ஸ்ட் VLF Mobster 180. இது வந்து இட்டாலியன் டிசைன்டு ஸ்போர்ட்டி ஸ்கூட்டரா. இது வந்து 180cc ல வந்து லான்ச் பண்ண போறாங்க. சோ நான் எஃபர்ட்லெஸ்ஸா தான் வண்டி ஓட்டணும், சேம் டைம் வந்து ஸ்போர்ட்டியராவும் இருக்கணும்னா இந்த வண்டி போலாம். சோ இது யாருக்கு காம்படிஷன் அப்படின்னா Yamaha Airaxக்கும் Aprilia SR 175க்கும். இதோட பிரைஸ் பார்த்தோம்னா ஒரு 1.25 லட்சம் இருக்கும். நெக்ஸ்ட் பஜாஜ்ல இருந்து ஒரு அட்வென்ச்சர் பைக் வந்து லான்ச் பண்ண போறாங்களா. இது 250cc ஆயில் கூல்ட் இன்ஜின்ல வந்து வரப்போகுது. சோ இந்த பைக் வந்து டூரிங் ஃபோக்கஸ்டா தான் கொண்டு வராங்க. ஒரு 2 லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல வந்து லான்ச் பண்ண போறாங்க. இது காம்படிஷன் யாருன்னு பார்த்தோம்னா ஹீரோ Xpulse 210 இருக்கு பாத்தீங்களா, அந்த வண்டி. அது போக அட்வென்ச்சர் வேரியன்ட்க்குலாம் காம்படிஷனா இருக்குன்றாங்க. பஜாஜ்ல ஒரு அட்வென்ச்சர் வண்டி, சோ அதுவே பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். வரட்டும் பாப்போம். நெக்ஸ்ட் அல்ட்ரா வயலட்டோட ஷாக் வேவ் தான். டிசைனே மொரட்டத்தனமா இருக்கு. சோ இதோட சாசியே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். ஹை பெர்ஃபார்மன்ஸ் மோட்டர் இருக்கும், ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டி இருக்கும். சோ எனக்கு பெர்ஃபார்மன்ஸும் வேணும், ஆஃப் ரோடும் போகணும், ஆனா ஈஸியாவும் இருக்கணும் அப்படின்னா இந்த வண்டி வருது பாத்துக்கோங்க. சீட் எல்லாம் ரொம்ப நேரோவா இருக்கு, எப்படி போறதுனே தெரியல. காம்பவுண்ட் சவர்து. சோ நாங்க இட்டுன்னு வந்த பைக்ல நீங்க எதுக்கு காத்துன்னு இருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.